ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ் எதுவும் கிடையாது. இங்கே யூஎஸ்ஏயில் இருக்கிற ஸ்ப்ரிங் சீசனை பற்றி சில இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே யூஎஸ்ஏயில் மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதத்தையும் ஸ்ப்ரிங் சீசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வசந்த காலம். இந்த டைமில் வந்துட்டு வின்டர் முடிஞ்சு இந்த மரத்தில் இருக்கிற இலைகள்லாம் துளிர்க்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒரு 2-3 வாரத்துலேயே இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக மாறிடும். இந்த டைமில் மரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். எடுத்த உடனே சில மரத்தில் க்ரீன் கலரில் லீஃப் வரும். இல்லை அப்படின்னா சில மரத்தில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி அரும்பு மாதிரி வந்துட்டு அப்புறம் வெள்ளை கலரில், பிங்க் கலர்லாம் பூ மாதிரி மாறிட்டு அப்புறம் இலைகள் வரும். இதையெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் அதிசயமாக தான் இருக்கும். மரத்தில் ஃபஸ்ட்டு அரும்பு விட்டு அது பூவாக மாறும், இலையாக மாறும். ஃபஸ்ட்டு வின்டர் முடியும் போது இந்த மாதிரி தான் இருக்கும். மரத்தில் இலைகளே இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இலைகள், பூவெல்லாம் வந்துட்டு மரம் ஃபுல்லாக இலைகளாக வந்துடும். இதை ஒரே மரத்தை நான் ஒரே இடத்துல நின்று ஒவ்வொரு டைம்லேயும் இதை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மரம் துளிர் விட்டு பூ வந்து மரம் ஃபுல்லாக இலையாகிறதுக்கு 2-3 வாரம் மட்டும்தான் ஆகும். ரொம்ப சீக்கிரமாகவே இந்த இலைகள் எல்லாமே வளர்ந்துடும். இந்த லெஃப்ட் சைடு பிக்சர்லேருந்து ரைட் சைடு மாதிரி மாறுறதுக்கு ஒரு 3 வாரம் 4 வாரம் ஆகும், அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே இருக்கிற புல் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி விட்டு வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே க்ரீனாக இருக்கும். ரோடு, பப்ளிக் ஸ்பேஸு எங்கேயா இருந்தாலுமே புல் வந்துட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அதை ட்ரிம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தண்ணி விட்டு அது காயாமல் பார்த்துக்குவாங்க. அடுத்தது இந்த மாதிரி தான் வந்துட்டு மரத்தில் அரும்பு சின்னதாக ஆரம்பிக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வளர ஆரம்பிக்கும். ஒரு சில மரம் வந்துட்டு 2 வாரம் முன்ன பின்ன வந்துட்டு ஆரம்பிக்கலாம். ஆனால் இந்த மார்ச், ஏப்ரல் சீசனில் பார்த்திங்கன்னா ஊரே கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லா மரமும் ஒயிட்டு, பிங்க்கு அப்படின்னு கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பார்க்குறதுக்காகவே நிறைய தூரம் ட்ராவல் பண்ணியெல்லாம் போய் பார்ப்பாங்க. இந்த பூவெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 வாரம் தான் மேக்ஸிமம் இருக்கும். அதுக்கப்புறம் இது கொட்ட ஆரம்பிச்சிரும். இது கொட்டின உடனே வந்துட்டு இலைகள் எல்லாம் பெருசாகி மரம் ஃபுல்லாக க்ரீன் ஆகிடும். இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் அந்த இலையெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பூவெல்லாம் அப்படியே காற்றடிச்சதுன்னா கொட்டிட்டு அடுத்தது அதில் இலைகள் விட ஆரம்பிக்கும். மரம் கலர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு சில பிக்சர்ஸும் இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த பூவெல்லாம் வந்துட்டு டுலிப்ஸ் வந்துட்டு இங்கே ஃபெஸ்டிவலாகவே கொண்டாடுவாங்க. இந்த ஸ்ப்ரிங் சீசனில் இங்கே ஹோல்லாண்டு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்துட்டு நிறையா வந்துட்டு டுலிப்ஸ் இருக்கும். இந்த டுலிப்ஸ் ஃப்ளவரில் ஆயிரக்கணக்கான வெரைட்டிஸ் இருக்கும். இதையெல்லாம் பார்க்குறதுக்காகவே ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வருவாங்க. இந்த டுலிப்ஸ் வந்துட்டு 8-16 வாரம் ஆகும் வளர்கிறதுக்கு. அதனால் இதை வின்டர்லேயே வச்சுருவாங்க. வின்டரில் வச்சா வளராது. அதுக்காக இதெல்லாம் நல்லா கவர் பண்ணி ஆர்டிஃபிஷியலாக இதுக்கு கொஞ்சம் ஹீட்டப் ஆகிற மாதிரி வச்சுருப்பாங்க, கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. 8-16 வாரத்துக்குள்ளே இது வளர்ந்துடும். ஆனால் இந்த பூ வர்றதுக்கு 15 நாள்லேருந்து ஒரு 20 நாளில் இந்த பூ வந்துட்டு வளர்ந்துடும். இங்கே இருக்கிற ஸ்ப்ரிங் சீசனில் பூவெல்லாம் வந்துட்டு சீக்கிரமாக வளர்ந்துடும். ஒரு 15-20 நாள் இவ்வளோ தான், இதுக்குள்ளே வந்துட்டு வளர்ந்துடும். அதே மாதிரி இந்த பூவோட வாழ்நாள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 வாரம் இல்லைன்னா மேக்ஸிமம் 3 வாரம் அதுக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாக வாட ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த 2 வாரத்துக்குள்ளேயே வந்துட்டு நிறைய பேர் கேதர் ஆவாங்க இதெல்லாம் பார்க்குறதுக்காக.
வின்டர் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு மரம் துளிர் விட்டு மரம் ஃபுல்லாக இலை வர்றதுக்கு ஒரு 2 வாரம் தான் ஆகும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அதிசயம்தான். இது ஒரு கம்ப்ளீட்டான விலாக்லாம் இல்லை, ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.